மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 2 நிமிஷம் வெந்தாலே போதும். அப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, மிளகுத்தூள். இப்போ இந்த வேக வச்ச சுறாவை தோலை நீக்கிட்டு வச்சுருக்கோம். வேக வச்ச புட்டை நம்ம இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு பிசைஞ்சிக்கிறோம். அதில் நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோம். அப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காயுது. இதில் கடுகு போட்டிருக்கோம், வத்த உளுந்து போட்டிருக்கோம், கடுகு பொரிஞ்சிருச்சு. இதில் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை இதில் நம்ம சேர்க்குறோம். கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். நல்லா இப்படி நம்ம வதக்க வேண்டியதுதான். அப்புறம் இதில் நறுக்கி வச்ச இஞ்சி நம்ம சேர்த்துருக்கோம், பூண்டு சேர்த்துட்டோம். நல்லா இதை வதக்க வேண்டியதுதான். இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சொராவை இதில் போடுறோம். போட்டு இப்படி நம்ம கிளறி விட்டுக்க வேண்டியதுதான். இப்போ இந்த சொரா போட்டு நல்லா வெந்துடுச்சு, ரெடி ஆகிடுச்சு. இது மேலே நம்ம கொத்தமல்லியை போட்டு இறக்கி வச்சிடலாம். நம்மளோட சுவையான சுறா புட்டு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ வீவர்ஸ்.